தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே 7ஆம் தேதி அன்று மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கலைஞர் கருணாநிதி மறைவுக்கு பின்னர் திமுக ஆட்சிக்கு வந்ததை முன்னிட்டு அந்த நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட முதலில் முடிவு செய்தார்கள். ஆனால் அப்போது கொரோனா பரவல் அதிகமாக இருந்ததால் அந்த பிரம்மாண்ட பதவியேற்பு விழா என்கின்ற திட்டத்தை அதிரடியாக கைவிட்டார்கள். இந்நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவு பெற இருக்கிறது. வருகின்ற மே 7ஆம் தேதி திமுக ஆட்சிக்கு வந்த நாள் என்பதால் அதை கொண்டாட முடிவெடுத்திருக்கிறார்களாம். ஆனால் அன்றைய தினம் இரட்டை கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்களாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் ஆக்குவதற்கான ஏற்பாடுகள் கடந்த 4 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக வரும் நிலையில் அவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்படும் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராவார் உதயநிதி ஸ்டாலினும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராவதை முன்னிட்டு அவருக்கு புது கார் வாங்குவதற்கான ஏற்பாடுகளும் தற்போது நடந்து வருவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.